guys, welcome to Shooting Channel. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா World Top 10 fastest motorcycle தான் பார்க்க போறோம். அது என்னடா மோட்டார்சைக்கிள்னு கேட்டிங்கனா அதுதான் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். Top 10 fastest motorcycle பாத்தீங்கன்னா Top 10 Aprilia RS V4 RR. இதோட டாப் ஸ்பீட் பாத்தீங்கன்னா 286 km/h. அடுத்து 177.7 mph. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா $17,499 கொடுத்திருக்காங்க. டாப் 9 பாத்தீங்கன்னா Ducati Panigale V4. இதோட டாப் ஸ்பீட் பாத்தீங்கன்னா 289 km/h, 180 mph. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா $28,395. டாப் 8 பாத்தீங்கன்னா Yamaha YZF R1. இதோட டாப் ஸ்பீட் பாத்தீங்கன்னா 298 km/h, 185.7 mph. இதோட பிரைஸ் என்னதுன்னு கேட்டிங்கன்னா $17,399. டாப் 7 பார்த்தீங்கன்னா Honda CBR 1000 RR Fireblade. கிழிச்சுக்கும் போலையே. இதோட டாப் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா 298 km/h, 185.7 mph. அடுத்து இதோட பிரைஸ் என்னதுன்னு கேட்டிங்கன்னா $17,499. டாப் 6 பார்த்தீங்கன்னா MV Agusta F4 RC. இதோட டாப் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா 302 km/h, 187.65 mph. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $46,989. டாப் 5 பார்த்தீங்கன்னா BMW S1000 RR. இப்போலாம் கார்லாம் விட்டுருந்தீங்க, இப்போ பைக்கே விட்டிங்களா? இதோட டாப் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா 303 km/h, 188 mph. அடுத்து இதோட ப்ரைஸ் என்னதுன்னு கேட்டிங்கன்னா $16,995. டாப் 4 பார்த்தீங்கன்னா Suzuki Hayabusa. இதோட டாப் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா 312 km/h, 194 mph. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $14,799. டாப் 3 பார்த்தீங்கன்னா Kawasaki Ninja ZX 14. இதோட டாப் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா 335 km/h, 208.1 mph. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $14,999. டாப் செகண்ட் பார்த்தீங்கன்னா லைட்னிங் LS 218. இதோட டாப் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா 351 km/h, 218 mph. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $13,000 மைனஸ் $20,000 ப்ளஸ். டாப் 1 என்ன நீங்கள் தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலாக இருப்பீங்க, ஆனால் நானே சொல்லிடுறேன். Kawasaki Ninja H2R. இதோட டாப் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா 400 km/h, 248.5 mph. பாதியில் ஒஞ்சு தான் இருக்குது. இதான் ஸ்டைலாக இல்லை யாரோ வச்சுட்டாங்களான்னு தெரில. அதுவும் இல்லாமல் இதை ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $55,000, லிமிட்டட் டு சம் கண்ட்ரீஸ்ன்னு கொடுத்துருக்காங்க.